மழை டைமில் சென்னையில் செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையில் என்ஜாய் பண்ணுற விஷயம் என்ன? என்ஜாய்லாம் பண்ண மாட்டோங்க. கேம்பஸ் ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. எப்படி என்ஜாய் பண்ணுறது? மழையை ரசிக்கிறது என்ஜாய் பண்ணுற விஷயம். மழையை தான் முதல்ல என்ஜாய் பண்ணுவேன். அது காலையில் ஏந்துக்கு தேவையில்ல மெயினாக. ஊட்டியில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்குது இப்போதைக்கு இந்த ஃபீல். பெஞ்ச மழையில் அப்படியே ஸ்விம்மிங் அடிக்கிறது. மழை டைமில் எங்கெங்கே என்ஜாய் பண்ணுற வர்றாங்க. ஒரு மாதமாக எக்ஸாம் தான் இருக்காங்க. ஒரு மாதமாச்சு தூங்கி இந்த காலேஜ் தூங்கி படிக்கிறதுக்கா? ஆமாம். இந்த காலேஜ் பேரை சொல்லிடாதீங்க. இந்த காலேஜ்லாம் சத்தியமாக யாரும் ஜாயின் பண்ணாது. அந்தளவுக்கு பண்ணுறாங்க. எங்கெங்க படிக்க வராங்க. ரொமான்டிக் கிளைமேட்டாக இருக்கும். பாட்டு நல்லா கேட்கலாம். அப்புறம் நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட பிடிக்கும். அதுக்கப்புறம் என்ன கேன்சல் பண்ணால் நல்லாயிருக்கும் எக்ஸாம்ஸ்லாம். இல்லை அதே தான். மழை பெஞ்சாலே ஒரு மாதிரி படிக்கிற மூட்லாம் இருக்காது. படிக்கணுன்னே தோணாது. படிக்கும் போது மழை பெஞ்சிச்சுனாலே ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடும். நாளைக்கு எக்ஸாம் நடக்காது அப்படின்ட்டு. அந்த ஜாலி, அந்த கூல் கிளைமேட்டு அப்படி ஜாலியாக போய்டும். சோம்பேறிதனமா எக்ஸாம் கேன்சல் ஆனால் என்ஜாய் பண்ணுவோம். மழை டைமில் என்ஜாய் பண்ணுற விஷயம் காலேஜுக்கு வர்றது தான். காலேஜ் வர்றது மழை வந்து லீவ் ஒன்று தானே எல்லாம் வேண்டுவாங்க. நீ என்ஜாய் பண்ணுவேன்ற மழை காலேஜ் வந்து அது ஸ்கூல் படிக்கும் போது லீவ் ஒன்றுன்னு யோசிப்போம். காலேஜ் படிக்கும் போது பசங்க கூட இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும். வெள்ளை மழையில் நனைஞ்சா நல்லாயிருக்கும். வீட்டில் என்ஜாய் பண்ணுறது, மழையை பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கொட்டு மழையில் நனைஞ்சிட்டே போகணும் வீட்டுக்கு. அவ்வளோ. மழையில் டான்ஸ் ஆடுறதெல்லாம்? டான்ஸ் எல்லாம் இல்லை, ஃபுல்லாக நனையணும். டான்ஸ்லாம் ஆட மாட்டேன், மழையில் நனையலாம். அப்புறம் எக்ஸாம் கேன்சல் ஆகும். ஸோ மழை டைமில் இந்த எக்ஸாம்லாம் வைக்கிறாங்கல்ல, அது முக்கியமாக கேன்சல் ஆகிறப்போ எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க? அப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். மழைனால லீவ்னா ஜாலி தான். ஐயோ தயவு செஞ்சு லீவ் விட்டால் நல்லா இருக்குமே, எக்ஸாம் கொண்டுமே படிக்கலையே அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கேன். அவங்க பெஸ்ட்டு. ஆனால் என்ன இப்போ பிரச்சனைனா அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமோட சேர்த்து லீவ் விடுவாங்களா? ஸோ லீவ் என்ஜாய் பண்ண முடியாது. அது ஒரு என்ஜாயபிள் மூமெண்ட் தான், தள்ளி தள்ளி போகிறது. ஆனாலும் பின்னாடி ஐயோ அப்பயே முடிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். மழையில் என்ன சாப்பிட பிடிக்கும் மழை டைம்லலாம்? பஜ்ஜி, சமோசா அந்த மாதிரி. சூடாக அந்த சென்னா. மழை டைமில் கடை வைக்கிறாங்களா ஃபஸ்ட்டு சென்னையில்? பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி. எப்பவுமே பஜ்ஜி தான். மேகி, டீ மேகி. அதுக்கப்புறம் சூடா டீ. அப்புறம் அப்படியே பாட்டு. போண்டா, பஜ்ஜி, அது சூடாக அந்த கிரவுண்ட்நட் சொல்லுவாங்களா அது. சூடாக ஏதாவது பஜ்ஜி, அப்புறம் டீ. ஓசியில் என்ன வாங்கி கொடுத்தாலும் பயங்கரமாக சாப்பிடுவோம். அது எதாக இருந்தாலும் சரி. இப்போ கூட வாங்கி கொடுத்தாங்க, சென்னா மசாலா வாங்கி கொடுத்தாங்க சாப்பிட்டோம். ஸ்வீட் வாங்கி கொடுத்தாங்க சாப்பிட்டோம். அது மாதிரி காசு கொடுத்து வாங்குறேன்னா நம்மளுக்கு எதுவுமே பிடிக்காது. ஓசியில் வாங்கி கொடுத்தா என்னென்னா சாப்பிடுவோம். கமிட்டட் பாய்ஸ் வந்து அப்படியே மலையில் கட்டி பிடிச்சிட்டு இல்லை ஜாலியாக ஒரு பைக் ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த மலையில் உங்களுக்கு என்ன தோணும்? அவனாச்சும் நல்லா இருக்கட்டும் விடுங்க. கொஞ்சம் வயிற்றுச்சலாக இருக்கும், பொறாமையாக இருக்கும். அனுபவிச்சுட்டு போட்டோம். அவங்களுக்கு இருக்க என்ஜாய் பண்ணுறாங்க, நம்மளுக்கு இல்லையே, சரி ஓகே அப்படின்னு ஜெலஸ் ஆகும். போனால் போது அவங்களா சந்தோஷமாக இருக்கட்டும். என்ன போ கப்பிள்ஸ்லாம் பைக்கில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிருப்பாங்க. அந்த டைமில் பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன தோணும்? நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் அசிங்கமாக ரெண்டு பொண்ணுங்க போகிறத நினைப்போம். பார்த்தா அப்படியே தோணுமா இல்லையா? நானும் அவங்க கூட சேர்ந்து போய் ட்ரிபிள்ஸ் போயிடுவோம். நனைஞ்சிட்டு அவங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்கணும்னு தோணும் அவங்களுக்கு. இது பாவப்பட்ட விஷயமா இருக்கு. அவங்களாவது என்ஜாய் பண்ணிட்டு போக்கிட்டு. சிங்கிளாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா மழை டைம்? எங்கேயாவது இந்த மாதிரி போகும்போது பஸ் பிடிக்கும் போது மட்டும் ஃபீல் பண்ணியிருக்கேன். பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஒருத்தன் ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணோட ஜாலியாக பைக்கில் போகிறான். காலையில் கூட ஒருத்தன் போனானே, கையில் தோல் மேலே இப்படி கையை போட்டு குடைக்கல போனான். ஏன்டா இன்னைக்கு எக்ஸாம் வந்தால் பேசாத வீட்டிலேருந்து பெரிய பெயிலாக அரியர் எழுதிக்கலாம்னு தோணுச்சு. வீட்டிலே இருந்துடலாம் இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு. ஆமாம், அதெல்லாம் எவ்வளோ பெரிய வயிற்று இருந்து பார்க்க அந்த இடத்துல. அதுவும் லவ் பண்ணிட்டு பிரிஞ்சுட்டு நல்லா இருக்க மாட்டீங்களாடே. நல்லாவே இருக்கான். யாரை சொல்கிறீங்கன்னு தெரியல. அது நிறைய பேர் இருக்காங்க. நம்மகிட்ட சிங்கிள்னு சொல்லிட்டு கேண்டீன் தனியாகவே போகிறாங்க. போய் பார்த்தா குள்ள உட்காந்து பிள்ளையோட பேசிட்டு இருக்காங்க. மழை டைமில் இந்த கப்பிள்ஸ்லாம் பைக்கில் போகிறது, இல்லை ஜாலியாக ரொமான்ஸ் பாட்டு பாடுறது, இல்லை மலையில் விளையாடுறது, அவங்களாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்? நாங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. ரொம்ப நல்ல ஏரியா. ஓ, நாங்களே அதை தான் பண்ணுவோம். அப்படி அப்படிலாம் இல்லைங்க. முக்கியமாக ஜன்னல் வரும் அப்படிலாம் ஃபீல் பண்ணி கவிதையெல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டு ஸ்டேட்டஸாக போடுவாங்க. இல்லை நீங்கள் அந்த மாதிரி எதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அப்படியே போட்டால் நல்லா கலாச்சுட்றோம். எந்த ஆன்டி உஷார் பண்ணடா போட்டிருக்க அப்படின்னு கேட்பேன். நானும் போட்டிருக்கேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். என்ன போட்டு என்ன சார்? சாலை நீரால் நிரம்பியது, மனம் எண்ணத்தால் அப்படின்னு போட்டேன். எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறவங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்? என்ன கமெண்ட் பண்ணுவீங்க? அதான் இந்த மாதிரி பார்க்கும்போது செம்ம காண்டா வரும். கழுவி ஊற்றுவோம். அதுவும் அடுத்தையும் போட்டு சொல்கிறது காப்பி பண்ணி போட்டு விட்ருவேன். அவ்வளோதான் கவி. ஆமாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளா புதுசாக யோசிச்சோம்னா நம்ம எங்கே படிக்கிறோம்? நம்ம தான் வேறு எங்கேயாச்சும் போயிருப்போமே. எனக்கு வர வேலை இல்லை போல. சரி, அன்யூனிவர்சிட்டி டைம் டேபிள் வந்தாவே ஏன் அப்படி அன்யூனிவர்சிட்டி டைம் டேபிள் ஆரம்பித்தாவே மழை வந்து கேன்சல் ஆகுது. இது இந்த காலேஜோட ஒரு ராசி அப்படி தான், எப்போதுமே அப்படி தான்.
அது ஒரு நல்லது தான். என்ன ஒரு எக்ஸாம் மாற்றி வச்சாங்க, சரி வச்சது தான் வச்சாங்க, ஒரு லாஸ்ட்டில் வைப்பான்னு பார்த்தா ஞாயிற்றுல கொண்டு வைக்கிறாங்க. அதான் எக்ஸாம் நடக்குது, இவங்களும் மீம்ஸ் போட்டு கடுப்பேற்றி விட்டு எக்ஸாம் கேன்சல் பண்ணாமல் இருக்கிறாங்க. இங்கே செகண்ட் இயர்லேருந்து இந்த டைம் டேபிள் போகிற இடங்க தான் மழை கரெக்டாக பெய்யுது. எப்பவும் அதுதான், இன்னைக்கு இதுனா இன்னைக்கு காலைல கரெக்டாக மழை, கரெக்டாக எங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறப்போ மழை பெய்யுது. அது கூட இல்லைங்க, இப்போ வந்து சண்டே அந்த அன்னைக்கு போஸ்ட் பண்ண எக்ஸாம் வந்து சண்டே வைக்கிறதா சொல்கிறாங்க. சண்டே நான் சிக்கன் சாப்பிட்டோம்னா இல்லை வந்து எக்ஸாம் எழுதுவேண்ணா. நான் ஞாயிற்றுக்கிழமை காலேஜை பார்த்தது கூட இல்லைங்க, போகிற உள்ள பிறந்தா கூட கண்ணை முடிக்கிறேன், பார்க்க மாட்டேன் அதெல்லாம். என்ன முடிக்க எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலேஜ் இருக்கேன். அப்புறம் ஏதோ யூபிஎஸ்சி இருக்குன்னு சொல்லி மாற்றி வச்சிருக்கேன். ஐயோ நானே எல்லாத்தையும் உள்ள கண்டுபிடிச்சேன் கரெக்டாக. சென்னையில் எந்த இடம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம் மழை டைமில்? மழை டைமில் நான் சென்னையிலே நிறைய இடம் சுற்றி பார்க்கவே இருந்திருக்கேன். பைக்லேயே 2 பேரும் சிஸ்டர்ஸாக சுற்றுறீங்க. சரி, வீடு விட்டால் காலேஜ், காலேஜ் விட்டால் வீடு, அவ்வளோதான். நம்பிட்டீங்களா? வீட்டில் பார்த்தாலும் அதான் சத்தியமாங்க. இல்லை அப்படி இல்லை, பெசன் நகர் வரைக்கும் போயிருக்கோம். பெசன் நகர் நல்லா இருக்கும். வெளியே வருது, இன்னும் வெளியே வருது. பெசன் நகர் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம், அவ்வளோ தூரம் கிடையாது போயிருக்கோம். இந்த எபிசோட் பார்த்தா எல்லாருமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதுலேயும் நான் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் பேச்சுலர்ஸை பற்றி ஒரு ஜாலியான டெமோக்ரேஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது கமெண்ட்லேயே பார்க்கலாம். அதில் வந்து விஸ்வாஸ் ரூபன்ராஜ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரியலி குட் வீடியோ, மோர் ஓவர் த விஜய் இஸ் மோர் எனர்ஜெட்டிக் அண்ட் ரியலி குட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேங்க்யூ பிரதர், அண்ட் சூப்பர் எடிட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஸ்வாஸ், இதுக்காக அவங்களை வந்து தேங்க்ஸ் சொல்லிடுறேன். எடிட்டரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நான் எடிட்டருக்கு என்னோட தேங்க்ஸ் வந்து கன்வே பண்ணிடுறேன் உங்களுக்கு, ஓகேவா? அடுத்த கமெண்ட் யார் அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்து பூபேஸ் கிரிக்கெட்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, நாங்கள் போட்ட கமெண்ட்டை அடுத்த வீடியோவில் படிக்கிறீங்க, எந்த சேனலும் இப்படி பண்ணலை, சூப்பர் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேங்க்யூ பூபேஸ். கண்டிப்பாக இந்த வீடியோக்கிலே கமெண்ட் பண்ணுறீங்க, அதை அடுத்த வீடியோவில் படிக்கிறோம். அது நல்ல கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக படிப்போம், இல்லை நீங்கள் கழிவு ஊற்றினாலும் நாங்கள் படிப்போம்.